இப்படி குட்டி குட்டி டாக்ஸ் உங்கள் லைஃப்பில் குட்டி குட்டி சேஞ்சஸ் மேக் பண்ணுது. அது போல் ஒரு குட்டி ப்ராப்ளம் உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய அளவுக்கு சேஞ்ச் மேக் பண்ணுது. ஸோ அந்த ப்ராப்ளத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கேட்பீங்களே. ஓகே, உங்கள் லைஃப்பில் நீங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறப்ப முதல்ல அந்த ப்ராப்ளத்தை ஒரு ப்ராப்ளமாக பார்க்குறத ஸ்டாப் பண்ணுங்கள். அதை விட அந்த ப்ராப்ளத்தை ஒரு சேலஞ்சை பாருங்கள். சேலஞ்சை பார்த்து உங்கள் லைஃப்பில் வின் பண்ணுங்கள். ஆனால் மோஸ்ட் ஆஃப் தேம் பண்ணுற மிஸ்டேக் என்ன தெரியுமா? நம்ம லைஃப்பில் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறப்ப வி ஆர் ஜஸ்ட் திங்கிங் வித்வுட் ஆக்டிங். சில பேர் என்ன பண்ணுறாங்க, திங்க் பண்ணினே இருக்காங்க, அதுக்கான சொல்யூஷனே கடைசி இருக்கும் கண்டுபிடிக்கலாம். ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறப்ப ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்கள் மைண்டில் வச்சுக்கிறது என்ன தெரியுமா? நான் பாசிட்டிவாக திங்க் பண்ணுவேன். ஸோ அப்போ நான் பாசிட்டிவாக திங்க் பண்ண என்னோடய ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் கிடைச்சிருமான்னு கேட்பேன். சொல்யூஷன் கிடைக்குமான்னு நான் சொல்ல மாட்டேன். பட் நீங்கள் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறப்ப அது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்ற கெப்பாசிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும். அதுக்கான மைண்ட் செட். ஏன்னா நம்ம லைஃப்பில் நம்ம எப்போ பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோம், அப்போ நம்ம மைண்ட் ரொம்ப கம்மக்கும். ஸோ அஃப்கோர்ஸ் யூ வில் பி கெட்டிங் அ சொல்யூஷன். ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறப்ப சஜஷன் கேளுங்க. எத்தனை பேர்கிட்ட கேட்க முடியுமோ சஜஷன் கேளு. பட் அந்த டைமில் டிசிஷன் எடுக்க வேண்டியது நீங்கள் தான் இருக்கணும்.